வருஷம் இவங்க கிட்ட ஒரு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். ஒரு டைம் வந்து லைவ் பண்ணிட்டு இருந்த டைம்ல அது வந்து கேட்காத ஆளே கிடையாது, அந்த ட்ரெஸ் எங்க வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கா இருக்கும். இவங்க வந்து நம்ம கிட்ட வீடியோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் இருக்கு. எனக்கு பர்சனலாகவே எங்களோட பிடிக்கும். இந்த டைம் நீங்க என்னெல்லாம் கொண்டுட்டு வரீங்க எக்ஸ்போக்கு? எல்லாமே அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மேம். ஃபுல்லாமே ப்ரீமியம் பிராண்டட் சல்வார் செட்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய ஆஃபர் கிஃப்ட்ஸும் இருக்கு. நிறைய ஆஃபர் கிஃப்ட்ஸ் இருக்கு. சல்வார் செட்ஸ் மட்டும் தான் இருக்கா? குர்த்திஸ் இருக்கு. காட் செட்ஸ் மெயினா ஃபோக்கஸ் வந்து சல்வார் செட்ஸ். சல்வார் தான் கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். ரெகுலரா போடுற மாதிரி இல்லாம ஒவ்வொரு ட்ரெஸ்மே யூனிக்கா இருக்கும். அதை நீங்க அவங்களோட ஸ்டால் வரும்போது பார்க்கலாம். பெங்களூர் ஃபேஷன்ஸ், பெங்களூர்ல இருந்து வரல, நம்ம கோயம்புத்தூர் சௌரிபாளையம்ல தான் இருக்காங்க கடை. என்ன ஸ்டால் நம்பர்? C14 அவங்களோட ஸ்டால் நம்பர். ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணீங்கன்னா ஒரு 4-5 எடுக்காம போக மாட்டீங்க, நான் கேரண்டி. ஏன்னா இவங்க கூட ஒர்க் பண்ணதால எனக்கு தெரியும். நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஆல் தி பெஸ்ட். Thank you so much.